100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. வேவிக்கிறப்ப கொஞ்சம் மஞ்சத்தூள், லேசா உப்பு கம்மியா, இதுலயே உப்பு இருக்கும். இதை எடுத்து போட்டு சேர்த்திக்கணும். இப்படி சலசலன்னு இருந்தாருன்னா அதில் முட்டும், வார வாரம் இருந்தால் ஒட்டாது. எண்ணெய் போடலாம். போட்டு அப்புறம் அனல் கம்மியாக வைக்கணும். ஏன்னா நம்பர் 1 போதும். நல்லா ஊற்றிட்டு கலடவே கலடாது, நல்லா இருக்கும். வாழை விடலாம். வேகாது.
வச்சுருப்பாங்க. அப்புறம் அப்படி இப்படி தூக்கி போடுவாங்க. நல்ல பதி. கறியே கலந்து போச்சு அதில். ரொம்ப நேரம் கொஞ்சம் பெருமா அதுலேயே வச்சு மூடு. அதுலேயே இது